ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரெட் அல்வா. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீசஸ், 1 கப் சர்க்கரை, அப்புறம் ஏலக்காய், பிஸ்தா, பாதாம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீசஸ் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கோங்க. இது ஒரு கோல்டிஷ் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 1/2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு 1 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம பிஸ்தா, பாதாம் எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இப்போ பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ளேவருக்காக. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச பிரெட் பீசஸ் எல்லாத்தையுமே இந்த ஜீராவில் ஆட் பண்ணிக்கோங்க. ½ டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சர்க்கரை தண்ணியும் ப்ரெட்டும் நல்லா ஊறணும். ஊறிட்டுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம், பிஸ்தா எல்லாத்தையுமே லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு.